அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ விநாயகா சிஎன்சி யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தவர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாட் இஸ் சிஎன்சி. வாட் இஸ் சிஎன்சி? சிஎன்சி இப்போது நம்ம நிறைய இந்த சிஎன்சி ப்ரோக்ராமிங்கை பற்றிலாம் எல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, சார் சிஎன்சினா என்ன அப்படின்றது. அப்போது சிஎன்சின்றது பார்த்திங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல். சிஎன்சி மீன்ஸ் கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல். இந்த கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரோக்ராமிங் அப்படின்னா இது வந்து இந்த ப்ரோக்ராமிங் எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் நியூமரிக்கல் ஆல்ஃபபெட்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு ப்ரோக்ராமிங்னால் நம்ம இந்த எஸ்ஏஎம்ஆர்லாம் எதுவுமே எழுத போகிறது கிடையாது. சிஎன்சி ப்ரோக்ராமிங்கிறது எதை பேஸ் பண்ணினா நம்பர்ஸ் தான். 1 2 3 4 இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூமரிக்கல். அதுதான் வந்து இந்த நியூமரிக்கல் சிஎன்சி, கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல். நியூமரிக்கல்ன்றது இந்த நம்பர்ஸ் தான். அதுக்கப்புறம் ஆல்ஃபபெட்ஸ் ஏ பி ஜி எம் இந்த மாதிரி வந்து நிறைய இந்த ஆல்ஃபபெட்டிக்ஸ். ஓகே, இப்போது நம்ம மெயினாக யூஸ் பண்ண போகிறது இந்த ஜிஎம். இதை தான் நம்ம வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். ஜின்றது ஜாமெட்ரிக்கல் கோட், ஜி கோட், எம் கோட். அதுக்காக அதே மாதிரி இது ஆல்ஃபபெட்ன்றது ஆங்கிள், ஏன்றது ஆங்கிள், பின்றது ஃபோர்த் ஆக்சிஸ், லைக் திஸ் ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும். ஓகே, இப்போ நம்ம ஆல்ஃபபெட்டிஸில் இருக்க ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீனிங் இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து சிம்பிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாட்டு, கமா, ப்ளஸ்ஸு, மைனஸு, அதுக்கப்புறம் ஸ்லாஷு, இந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம் இந்த சிஎன்சி ப்ரோக்ராமிங். அப்போது இந்த சிஎன்சின்றது கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல். இது எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் நியூமரிக்கல், ஆல்ஃபபெட்டிக்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ப்ரோக்ராமிங்லாம் பண்ண போகிறோம். அப்போது இப்போ இந்த சிஎன்சி அப்படின்றது என்ன, இது பார்த்திங்கன்னா எல்லா மிஷின்ஸுக்கும் நம்ம என்னெல்லாம் மிஷின்ஸ் நம்ம ஆட்டோமொபைல் செக்டர், மேனுஃபேக்சரிங், இன்ஜினியரிங் செக்டரில் எந்தெல்லாம் மிஷின்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து இப்போ சிஎன்சியாக வந்து சிஎன்சியில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸாக வந்து மேனுவல் லேத் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி இதுதான். இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மிஷின்ஸ் இருக்குது. அது என்னென்ன டைப்ஸ்ன்றதை இப்போ நம்ம பார்க்குறோம். டைப்ஸ் ஆஃப் சிஎன்சி மெஷின் என்ன டைப்ஸ்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஎன்சி லேத் மிஷின். சிஎன்சி லேத் இதை தான் நம்ம என்ன சொல்லணும்னா டர்னிங் சென்டர். டர்னிங் சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் சிஎன்சி மில்லிங், இதுதான் மிஷினிங் சென்டர். மிஷினிங் சென்டர். அப்போது நம்ம இந்த மேனுஃபேக்சரிங் செக்டரில் பார்த்திங்க அப்படின்னா இந்த லேத் மிஷினும் மில்லிங் மிஷின் தான் ஒரு 90% வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு. இப்போ நீங்கள் எந்த கம்பெனி போனாலும் லேத் மிஷின், சிஎன்சி லேத் மிஷின், சிஎன்சி மில்லிங் மிஷின்ஸ் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஎன்சி மிஷின்ஸ்லேயே 90% வந்து பார்த்திங்கன்னா இந்த லேத் மிஷின், மில்லிங் மிஷின்ஸ் தான் இருக்கும். மீதி இருக்க இந்த 10% தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஎன்சி ட்ரில்லிங் அப்படின்னாங்க. இது வந்து எப்படின்னா இந்த ஸ்பெஷல் பர்பஸ்னால் வெறும் நமக்கு என்னுடைய ஆப்ரேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ட்ரில்லிங் ஆப்ரேஷன்ஸ் மட்டும் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து சிஎன்சி ட்ரில்லிங் மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சிஎன்சி லேசர் மிஷின். இப்போ இந்த ஃபேப்ரிகேஷன் ஒர்க்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஃபேப்ரிகேஷன்ஸ் ஒர்க், இந்த அலுமினியம் ஷீட் மெட்டல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதிலெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து சிஎன்சி லேசர் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சிஎன்சி ஒயர் கட், தட் இஸ் இடிஎம் அப்படின்வாங்க. இடிஎம் சிஎன்சி ஒயர் கட் மிஷின் அப்படின்றது. சிஎன்சி ஒயர் கட் மிஷின் சொல்லலாம், இல்லைனா இடிஎம் அப்படின்னு சொல்லலாம். இடிஎம்ன்றது எலக்ட்ரோ டிஸ்சார்ஜ் மெஷினிங். சரிங்களா? அப்போது இதெல்லாம் தான் மேஜர் மிஷின்ஸ். இதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிஎன்சி ரவுட்டர் மிஷின் யூஸ் பண்ணுறோம்.
சிஎன்சி ரவுட்டர் மிஷின் தட் இஸ் வுட் கார்விங் மிஷின்ஸ். இப்போது இண்டஸ்ட்ரீஸில் நிறைய ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறதுனா இந்த கைத்தொழில் மாதிரி பண்ணுறாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து இப்போ சிஎன்சி ரவுட்டர் மிஷின்ஸ் தான். இப்போ மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட தட் இஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் இதே மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனி. ஆனால் இந்த சிஎன்சி ரவுட்டர் மிஷின்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மிடில் தட் இஸ் என்ன சொல்கிறதுனா கைத்தொழில் மாதிரி நீங்கள் எந்த ஊரில் வேணால் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஆட்டோமொபைல் செக்டருக்கு சம்மந்தம் இல்லாதது. அதனால் வந்து எம்என்சியில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த கமர்ஷியல் ஏரியாவில் எங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இந்த என்ன சொல்கிறது இந்த சிவில் இன்ஜினியரிங்ஸு ஓகே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டெவலப் ஆகுது, இந்த ஹவுசிங் கார்பரேஷன்ஸ்லாம் டெவலப் ஆகுதோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த சிஎன்சி ரவுட்டர் மிஷின்றது இன்றைக்கி வந்து டெவலப் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் சிஎன்சி 3D பிரிண்டிங் இன்றைக்கி அட்வான்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரேட்டு கம்மி. இந்த 3D பிரிண்டிங்கிறது ரேட்டு ரொம்ப கம்மி. இந்த 3D பிரிண்டிங்கும் இந்த சிஎன்சி ரவுட்டர் மிஷினும் ரேட்டு கம்மி. ஆனால் இப்போது நிறைய இந்த R&D செக்ஷன்ஸு இப்போ புதுசாக ஒரு காம்பவுண்டை க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த ஜுவல்ஸுக்கு டிசைன்ஸ்லாம் பண்ணுறாங்க. அப்படின்னும் போது அது எல்லாமே வந்து இன்றைக்கி 3D பிரிண்டிங் தான். ஸோ தட் இந்த மிஷின்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 3D பிரிண்டிங்கும் அதுக்கப்புறம் சிஎன்சி ரவுட்டர் மிஷின் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வைட் ரேஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பீடாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஓகே, அப்போது இதெல்லாம் தான் சிஎன்சி டைப்ஸ் ஆஃப் சிஎன்சி மிஷின்ஸில் இதுதான் மெயின் மிஷின்ஸ். இன்றைக்கி இதில் பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இந்த ஒரு 6 மிஷின்ஸ் தான் 6-7 மிஷின்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. சரிங்களா? பட் இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற இந்த நியூமரிக்கல் நம்பர்ஸை பேஸ். பட் இது எல்லாமே எப்படி ப்ரோக்ராமிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே இப்போது இந்த ப்ரோக்ராமிங்ஸ்லாம் பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்குமே ப்ரோக்ராமிங் தாங்க. சரிங்களா? எதுவுமே வந்து இதுவும் தட் இஸ் நம்ம சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு ப்ரோக்ராமிங் தான். ப்ரோக்ராமிங்கை பேஸ் பண்ணி தான் இந்த மிஷின்ஸ் எல்லாமே ஆப்ரேட் ஆகுது. அப்போ இந்த எப்படி ப்ரோக்ராமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இந்த 3 ஆக்சிஸ் தான். ஓகே, இந்த 3 ஆக்சிஸை பேஸ் பண்ணி தான் எல்லா ப்ரோக்ராமும் நடக்கும். அது என்னென்ன ஆக்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு ஒய் இசட் இந்த 3 ஆக்சிஸை பேஸ் பண்ணி தான் எல்லா ஆப்ரேஷன்ஸுமே நான் பண்ண போகிறாங்க. அது வந்து டர்னிங்கில் பார்த்தீங்கன்னா 2 ஆக்சிஸ் எக்ஸ் அண்ட் இசட் ஆக்சிஸ் இருக்கும். மில்லிங்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸு ஒய் இசட் இருக்கும். மீதி எல்லாமே இந்த ட்ரில்லிங் மிஷினாக இருக்கட்டும், சிஎன்சி ட்ரில்லிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து லேசர் மிஷினாக இருக்கட்டும், வுட் கார்விங்காக இருக்கட்டும், ஒயர் கட்டாக இருக்கட்டும், இல்லை 3D பிரிண்டிங் எல்லாமே வந்து இந்த 3 ஆக்சிஸ் தான் எக்ஸு ஒய் இசட். அதே மாதிரி இது எல்லாமே வந்து ப்ரோக்ராமிங் தான். நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாலாம் ஆப்ரேட் பண்ணுவோம். எல்லாமே ப்ரோக்ராமிங் பேஸ் தான் ஆப்ரேட் பண்ணுறோம். அப்போது ஒவ்வொன்றுத்துக்கு டிஃப்ரெண்டான கண்ட்ரோலர்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம லேத்து மிஷின் மில்லிங் மிஷின் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சிஎன்சி லேத்து சிஎன்சி மில்லிங் இப்போ இந்த மிஷின்ஸ்லாம் எடுத்திங்கன்னா கண்ட்ரோலர்ஸ் அப்படின்னா கண்ட்ரோலர்னால் எதன் அடிப்படையில் இந்த ப்ரோக்ராமிங் வந்து மிஷினுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா இந்த கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஃபனுக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோலர் தட் இஸ் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. ஃபனுக் கண்ட்ரோலர் அப்படின்ட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி நிறைய கண்ட்ரோலர்ஸ் இருக்குது. ஃபனுக் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சீமென்ஸ் இருக்குது, மசாக் இருக்குது, ஹாஸ் இருக்குது. இல்லைங்களா? இந்த மாதிரி கண்ட்ரோலர் மூலயமா தான் இந்த ப்ரோக்ராமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிஷினுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஓகே, அப்போது நீங்கள் எந்த ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் சிஎன்சி லேத்து மிஷின் மில்லிங் மிஷின் எதில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் கோடிங்ஸ் இருக்கும். அப்புறம் எக்ஸு ஒய் எக்ஸு இசட் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு வுட் கார்விங் ப்ரோக்ராமிங் பண்ணுறீங்க, சிஎன்சி ரோட்டர் மிஷினில் வுட் கார்விங் ப்ரோக்ராமிங் பண்ணுறீங்க. அந்த ப்ரோக்ராமை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி இருக்குன்னா எக்ஸு சம் வேல்யூ இருக்கும், அப்புறம் ஒய் வேல்யூ, இசட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எஃப். இது நீங்கள் லேத்து மிஷினாக இருந்தாலும் சரி, மில்லிங் மிஷினாக இருந்தாலும் சரி, இல்லை வுட் கார்விங்காக இருந்தாலும் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்க போகுது. எக்ஸு ஒய் இசட் எஃப் இந்த மாதிரி தான். எஃப்ன்றது ஃபீட் ரேட். ஓகே, அப்போது இதெல்லாம் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மிஷினரிஸ் இன்றைக்கி இருக்க இதில் வந்து இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணுற மிஷினரிஸு. சரிங்களா? பட் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆக்சிஸ் கிராஃப்ன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ்ஸு எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ்ஸு ஒய் மைனஸ் அதுக்கப்புறம் இசட் ப்ளஸ்ஸு இசட் மைனஸ். ஓகே, இதுதான் கிராஃபு. அப்போது இந்த ப்ரோக்ராமிங்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஃபை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த கிராஃப்ன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே 10th ஸ்டாண்டர்டில் படிச்சிருக்க சாதாரண கிராஃப் தான்.
அதை பேஸ் பண்ணி தான் எல்லா மிஷின்ஸுமே இப்போ சிஎன்சி மிஷின்ஸில் நான் சொன்ன இந்த டைப்ஸ் ஆஃப் மிஷின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே இந்த கிராஃபை பேஸ் பண்ணி தான் நடக்குது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ், இதுக்கப்புறம் இந்த சிஎன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயத்தை எல்லாமே வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நான் இதுக்கப்புறம் வீக் பை வீக், தட் இஸ் டே பை டே ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி.